நீங்க ஃப்ரீக்வெண்டா பஸ்ல போற ஒரு ஆளா இருந்தீங்கன்னா குறைஞ்சது 5 மினிட்டுக்கு ஒரு முறை பஸ்ல இருந்து ஹிஸ்ஸிங் சவுண்ட் கேட்டிருப்பீங்க. அதாவது இதே மாதிரி. இந்த சவுண்ட் எதனால கேக்குது? இந்த வீடியோல அது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஹெவி லோடு கொண்டு போற லாரி, பஸ், ட்ரெயின் மாதிரி உள்ள வெஹிக்கிள்ஸோட வெயிட்டை ஸ்டாப் பண்ணணும்னா ஒரு டியூரபிள் அண்ட் எஃபிஷியன்டான பிரேக் வேணும். இங்க தான் ஏர் பிரேக் இன்ட்ரோடியூஸ் ஆகுது. இந்த ஏர் பிரேக் தான் அந்த ஹிஸ்ஸிங் சவுண்டுக்கு காரணம். பட் எப்படி? ஏர் பிரேக்னு எடுத்துட்டாலே ஒரு கம்ப்ரஸர் தேவை. இங்க இன்ஜினோட பவர்ல தான் ஒரு ஏர் கம்ப்ரஸர் ஒர்க் ஆகுது. இது கம்ப்ரஸ் பண்ற ஏர் பிரைமரி அண்ட் செகண்டரி டேங்கை ஃபில் பண்ணுது. 2 டேங்க் இருக்கனால பிரைமரி டேங்க்ல உள்ள ஏர் ரியர் வீல் பிரேக்கு செகண்டரி டேங்க்ல உள்ள ஏர் ஃப்ரண்ட் வீல் அண்ட் ஹேண்ட் பிரேக்குக்கும் போகுது. இப்போ இந்த டேங்குக்கு தேவையான பிரஷர் வந்துட்டு 120ல இருந்து 135 psi. பட் ஏர் கம்ப்ரஸர் கண்டினியூஸா ஒர்க் ஆகிட்டு இருக்கனால அந்த பிரஷர் 180 psi ஆகும்போது ஒரு சேஃப்டி வால்வ் வச்சு கம்ப்ரஸ்ட் ஏர் வெளியே போகுது. இதுதான் ஃபர்ஸ்ட் ஹிஸ்ஸிங் சவுண்ட். அண்ட்